லவ் பண்ற கிரஷ் ஏதோ ஒன்று இன்டெரக்டா சொல்ல வர அந்த பொண்ணு அப்போ வந்து நீ பேசுற ரொம்ப கரெக்டா சொல்லிடு. நீ 15 வார்த்தை பேசி அந்த 15 வார்த்தை அந்த பொண்ணு காதுல விழுந்துச்சு அப்படின்னா நீ ஜெயிச்சிட்ட. நீ 15 வார்த்தை சொல்லிட்டு அந்த பொண்ணு காதுல வெறும் 10 வார்த்தை தான் உழுது அப்படின்னா கூட தப்பிச்சிட்ட. ஆனா நீ 15 வார்த்தை பேசி அந்த பொண்ணு காதுல வெறும் 7 வார்த்தை தான் உழுவுது அப்படின்னா நீ வேஸ்ட், பேசுறதே வேஸ்ட். அதான் சிம்பிள். கணக்கு வச்சுக்கோ. இது நம்பிக்கை இல்லைன்னா டெஸ்ட் பண்ணி பாரு உங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ட சொல்லாம டெஸ்ட் பண்ணி பாரு. ஒரு 10 வேர்ட்ஸ் 15 வேர்ட்ஸ் சொல்லு. அந்த 15 வேர்டு திருப்பி சொல்லு. சொல்றலாம் பாரு. அப்படி சொல்லனா உன்னை கவனிக்கலன்னு அர்த்தம். உனக்கு சண்டை வரும்போது உங்ககிட்ட நீ அந்த பொண்ணுகிட்ட சண்டை வரும்போது 4 வருஷத்துக்கு முன்னாடி நீ ஒன்று சொல்லியிருப்ப. அதை சொல்லுவா திருப்பி. அதை சொல்லுவா. அப்போ உனக்கு தெரியும் பகீர் இருக்கும். ஆடா அவளை 4 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது இப்ப நீ ஞாபகம் வச்சிருக்கியா? அதான் மேட்டர்.